நெக்ஸ்ட் வந்து என்னன்னா லூமினஸ் இன்டென்சிட்டி. அதாவது லூமினஸ் இன்டென்சிட்டி வந்து ஃபண்டமெண்டல் குவான்டிட்டி, ஒரு ஃபண்டமெண்டல் குவான்டிட்டி. அதோட யூனிட் வந்து கேண்டிலா. அந்த கேண்டிலால 1 கேண்டிலானா என்ன அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக லூமினஸ் இன்டென்சிட்டி வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கும்னா லைட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கணும். லூமினஸ்னா லைட் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஹேஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரீக்வன்சிஸ். அதாவது ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எஸ்பெஷலாக சில கலருக்கு என்னென்னா ரெட்டுக்கு வந்து 435 to 495 டெராஹெட்ஸ். 1 டெராஹெட் இஸ் ஈக்குவல் டு 10^12 வந்து ஹெச் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆரஞ்சுக்கு வந்து 495 to 515 டெராஹெட்ஸ். அடுத்தது கிரீன் கலருக்கு வந்து 435 to 630 டெராஹெட்ஸ். ப்ளூ கலருக்கு வந்து 630 to 660 டெராஹெட்ஸ். வயலட் கலருக்கு வந்து 680 to 740 டெராஹெட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. 1 டெராஹெட் ஈக்குவல் டு 10^12 ஹெட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஹாவ் டிஃப்ரெண்ட் ஃப்ரீக்வன்சி. இதெல்லாம் இதோட ஃப்ரீக்வன்சி. இப்போ வந்து நம்ம 1 கேண்டிலா எதை யூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம்னா மோனோக்ரோமேட்டிக் லைட்டை யூஸ் பண்ணி தான். மோனோக்ரோமேட்டிக் அப்படின்னா லைட்னா என்னன்னா மோனோ, நேம்லேயே மீனிங் இருக்கும். மோனோ மீன்ஸ் சிங்கிள், குரோமேட்டிக் மீன்ஸ் கலர்னு அர்த்தம். அதாவது சிங்கிள் கலர் லைட், அதாவது சிங்கிள் கலர் பாஸ் ஆகிற லைட்டு, விச் மீன்ஸ் அதுக்கு சிங்கிள் ஃப்ரீக்வன்சி சோர்ஸாக இருக்கலாம், இல்லை சிங்கிள் வேவ்லென்த் சோர்ஸாக இருக்கும். சிங்கிள் ஃப்ரீக்வன்சியில் தான் அது இயங்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த லைட்டை தான் 1 கேண்டிலாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு லைட் வந்து பாஸ் ஆகுது. இதுக்கு வந்து இது வந்து ஒரு மோனோக்ரோமேட்டிக் லைட்னு எடுத்துக்கிறோம். ஸோ இட் ஹேஸ் சிங்கிள் ஃப்ரீக்வன்சி. இப்போ வந்து ஒரு வேளை அதோட ஃப்ரீக்வன்சியை வந்து நம்ம 540 × 10^12 ஹெச், அதாவது 540 டெராஹெட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதோட ஃப்ரீக்வன்சியாக இருந்துச்சுன்னா, தென் அதே மாதிரி அந்த லைட் கவர் பண்ணுற ஏரியா வந்து சப்டெண்டட் த சாலிட் ஆங்கிள், அதாவது அந்த ஏரியா வந்து சாலிட் ஆங்கிள் ஃபார்ம் பண்ணுச்சுன்னா, அதாவது வித் சாலிட் ஆங்கிள் வந்து நம்ம போன கிளாஸ்லேயே பார்த்துருப்போம். விச் மீன்ஸ் ஏரியா இஸ் ஈக்குவல் டு 1 இருக்கும்போது ரேடியஸும் 1 இருந்துச்சுன்னா, ஒரே வேல்யூவாக இருந்துச்சுன்னா, தென் it creates a solid angle of 1 steradian. ஸோ அதே மாதிரி அப்படி அந்த லைட் வந்து 1 steradian solid angle வந்து ஃபார்ம் பண்ணுச்சுன்னா, an area covered by the light that subtends solid angle of 1 steradian. frequency வந்து 540 × 10^12 ஹெட்ஸாக இருக்கும் பொழுது 1 steradian solid angle வந்து சப்டெண்ட் பண்ணுச்சுன்னா அந்த லைட்டோட ஏரியா. அண்ட் நெக்ஸ்ட் when this area அந்த சப்டெண்ட் பண்ணும் பொழுது அந்த ஏரியாவோட இன்டென்சிட்டி, ரேடியன்ட் இன்டென்சிட்டி வந்து எவ்வளோ இருக்கணும்னா 1/683 வாட். 1/683 வாட்டாக இருக்கும் பொழுது ரேடியன்ட் இன்டென்சிட்டினா ஒன்றும் இல்லை, பவர். நார்மலாக எனர்ஜி பர் டைம், குறிப்பிட்ட டைமுக்கு எவ்வளோ எனர்ஜி வந்து அந்த ஏரியாவில் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்றது தான் ரேடியன்ட் இன்டென்சிட்டின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ரேடியன்ட் இன்டென்சிட்டி எவ்வளோ இருக்கணும்னா 1/683 வாட். ஒரு மோனோக்ரோமேட்டிக் லைட் எடுத்துக்கிறோம், அதோட ஃப்ரீக்வன்சி எவ்வளோ அஷ்யூம் பண்ணிக்கிறோம்னா 540 × 10^12 ஹெட்ஸ் அஷ்யூம் பண்ணுறோம். அப்போ அது வந்து 1 ஸ்டெரேடியன் சாலிட் ஆங்கிள் வந்து சப்டெண்ட் பண்ணும் பொழுது அதோட ரேடியன்ட் இன்டென்சிட்டி, அந்த ஏரியாவோட ரேடியன்ட் இன்டென்சிட்டி வந்து 1/683 வாட்டாக இருந்துச்சுன்னா, தென் அந்த லைட் மோனோக்ரோமேட்டிக் லைட்டோட லூமினஸ் இன்டென்சிட்டி எவ்வளோன்னு சொல்கிறோன்னா 1 கேண்டிலா அப்படின்னு சொல்லுவோம். இது எப்போ வந்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா 1979 அப்போ தான் இந்த டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. என்ன டெஃபினிஷன்னா 1 candela is the luminous intensity in a given direction of a source that emits the light of frequency 540 × 10^12 hertz and has radiant intensity 1/683 watt in that given direction of 1/683 watt per steradian in the direction அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஸ்டெரேடியன் அந்த ஏரியா கவர் பண்ணும் பொழுது அதோட ரேடியன்ட் இன்டென்சிட்டி 1/683 வாட்டாக இருக்கும் பொழுது அதோட ஃப்ரீக்வன்சியும் 540 × 10^12 ஹெட்ஸ் இருந்துச்சுன்னா, அதாவது
ஸோ இந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஒத்து போச்சுன்னா, இந்த மூணுமே ஒத்து போச்சுன்னா, தென் த லூமினஸ் இன்டென்சிட்டி ஆஃப் திஸ் மோனோக்ரோமேட்டிக் லைட் என்ன எவ்வளோன்னா 1 candela அப்படின்னு சொல்கிறாங்க. தட்ஸ் இட், 1 candela. ஸோ ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ் அண்ட் தியர் யூனிட்ஸ் வந்து டீட்டெயில்டாக பார்த்தோம். அண்ட் 1 ஸ்டெரேடியம் 1 ரேடியன் பற்றி பார்த்தோம். தட்ஸ் இட்.